ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கொரோனா அப்படின்னா கேட்டாலே எல்லாருக்கும் என்னடா ஒரு கொடூர நோயாக இருக்குது, நம்ம யாருமே காப்பாற்றிக்க முடியாதா, இன்னும் தடுப்பு மருந்து எதுவுமே கண்டுபிடிக்கலையே அப்படின்னு 1008 கேள்வி மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இப்போ அன்லாக்டவுன் வேறு பண்ணிட்டாங்க. எங்கேனாலும் யாருனாலும் போகலாம், எதுனாலும் வாங்கி சாப்பிட்லாம், எங்கேனாலும் சுற்றலாம், ரொம்ப ஃப்ரீடம் ஆகி போச்சு. ஸோ இந்த சிச்சுவேஷன்லேயும் நம்ம கொரோனா நோய் பரவிட்டு தான் இருக்குது. நமக்கு அந்த பரவல் கவுண்ட்டை நம்ம டிவிலலாம் நியூஸ்லலாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ நம்ம ஒருவேளை உங்கள் வீட்டில் யாருக்காவது கொரோனா வந்துடுச்சுன்னா அதை நீங்கள் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், நான் நிறைய பேர்கிட்ட செக் பண்ணேன். பேசும்போது நிறைய பேர் கொரோனா போயிருக்கு, சரியாக இருக்காங்க. எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கொரோனா வந்துருச்சுனாலே நுரையீரல் பாதிக்கப்படுது. அந்த வைரஸ் தொண்டை வழியாக த்ரோட் வழியாக உள்ளே போய் நுரையீரலில் போய் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பித்து நமக்கு சுவாச பிரச்சனையை உருவாக்குது. ஸோ சுவாச பிரச்சனை அப்படின்னாலே லங்ஸை க்ளீனாக வச்சுருந்தோம்னா இந்த கொரோனா நோயிலேருந்து நம்ம ஓரளவு நம்மளை காப்பாற்றிக்கலாம். ஸோ அதுக்கு ஸ்டீம் பிடிங்க, ஆவி பிடிங்கன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். மஞ்சள் போட்டுக்கோங்க, லெமன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்கன்னு சொல்லி நிறைய பேர் 1008 ஸ்டீம் பண்ணுற ஐடியாஸ் சொல்கிறாங்க. அது எல்லாமே நல்லது தான். ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக ஒரு ஸ்டீமிங் மெத்தட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது நான் ரீசெண்டாக என்னோடய பெரியப்பா ஒருத்தர் டாக்டரேட் அக்ரிகல்ச்சரில் அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லது, லங்ஸ் ரொம்ப க்ளீனாக இருக்கும், அந்த வைரல் லோடு ஜாஸ்தி ஆக தான் பேஷண்ட்ஸ் ரொம்ப சிக்காகிறாங்க. ஸோ இந்த ஸ்டீம் நம்ம ஏதாவது வெளி ஏரியாவுக்கு போயிட்டு வந்தோம், நிறைய பப்ளிக் இருக்கிற ஏரியாவுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம இந்த ஸ்டீம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஸ்டீமுக்கு பார்த்திங்கன்னா 2-3 மூலிகைகள் தான் நம்ம போட போகிறோம். ஸோ நான் இப்போ ஊரில் இருக்கிறேன். ஊரில் பார்த்திங்கன்னா நார்மலாக தோட்டத்துக்குள்ளே அதுவாகவே முளைச்சி நிற்குது அந்த செடிகள்லாம். அது என்னென்ன செடிகள்ங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. அந்த செடிகளை போட்டு நம்ம ஸ்டீம் பண்ணோன்னா லங்ஸ் ரொம்ப கிளென்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொரோனா நோயிலிருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி அந்த ஸ்டீம் எடுக்கணும்னு சொன்னால அதுக்கு என்னென்ன இலைகள்னு பார்த்தீங்கன்னா, ஆடு தொடா இலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடே தொடாது அப்படின்னு சொல்லி ஒரு இலை சொல்லுவாங்க. அந்த இலையில் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட் இருக்கான். அந்த இலை ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம நிலவேம்புன்னு சொல்கிறோம்ல, நிலவேம்பு கஷாயம் டெங்குக்கெலாம் குடிச்சோம் தெரியுமா, அந்த நிலவேம்பு செடி நிறைய இடத்துல கிடக்கும். அந்த செடி எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன். அந்த செடியில் உள்ள இலை. அதுக்கப்புறம் சிரியா நங்கை. பாம்பு கடிச்சதுன்னா அந்த சிரியானங்கை இலையை எடுத்து கடிச்சோன்னா இனிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல விஷம் இருந்துச்சுன்னா அந்த இலையை கடித்தா இனிக்குமா, இல்லைன்னா ரொம்ப கசக்குமா. உலகத்திலேயே ஒரு கசப்பான பொருள்னால் அந்த இலைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு அது எக்ஸ்ட்ரீம் கசப்பாக இருக்கும். ஸோ இந்த 3 ப்ளஸ் வேப்பலை, இந்த 4ஐயும் போட்டு நல்லா வெந்நில கொதிக்க வச்சு அந்த ஸ்ட்ரீமை நம்ம இன்ஹேல் பண்ணோன்னா நம்ம கொரோனா இன்ஃபேக்ட் நம்ம லங்ஸில் போய் அது செட்டில் ஆகிருந்துச்சுன்னா அது அழிக்கப்படும் அந்த ஸ்டீம் எடுத்தோன்னா. ஸோ வைரல் லோடு ஜாஸ்தியாகாமல் நம்ம பாதுகாத்துக்கலாம் நம்மளையுமே. ஸோ பொதுவான இடங்களுக்கு நீங்கள் போகிறீங்க, இந்த இலைகள்லாம் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இதை ஸ்டீம் பண்ணலாம். இல்லைனா நாட்டு மருந்து கடைகளில் இந்த 3மே பொடியாக கிடைக்கும். அதையும் வாங்கி நீங்கள் வெந்நில போட்டு அதை ஸ்டீம் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லது. ஸோ வாங்க நம்ம ஒவ்வொரு இலையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆடுதொடா இலை பார்த்துடலாம். ஆடுதொடா இலைன்னா இந்த மாதிரி செடி இருக்கும். இதில் மா இலை மாதிரியே இருக்கும் இந்த இலை பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் கனகாம்பரம் பூ இருக்குல்ல, அதே மாதிரி பெரிய சைஸில் இருக்கும் இந்த பூவோட இது. வெள்ளை கலரில் பூக்கும். ஸோ ஒரு இலை பறித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஆடுதொடா இலைன்னா. ஸோ மா இலை மாதிரியே தான் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு குத்து செடியாக தான் அது வளரும். ஸோ இந்த ஆடுதொடா இலை கொஞ்சம் இலை பறிச்சிக்கலாம். ஸோ நான் ஒரு தடவை ஸ்டீம் பண்ணுறது தான் எடுக்கிறேன். ஸோ இந்த அளவு ஒரு கையளவு எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் அடுத்த செடி பார்க்கலாம். ஸோ நம்ம அடுத்த பறிக்க போகிற மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா சிரியானங்கை. ஸோ சிரியானங்கைன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர் ரோட்டோரத்தில். ஒரு பாம்பு பூ மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பாம்பு படம் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பூ இருக்கும். இந்த பார்த்தீங்களா, பூவை க்ளோஸாக காட்டுறேன். இந்த மாதிரி பூ இருக்கும். இந்த இலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இலை பறித்து காட்டுறேன். ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும் இந்த இலை. இதை வாயில் வச்சு கடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ கசப்பாக இருக்கும். ஸோ இந்த சிரியானங்கை கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன், ஒவ்வொரு இலையில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ சிரியானங்கை கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். அடுத்தது இன்னும் ஒன்றும் பாக்கி தான், நிலவேம்பு பறிக்கணும். நிலவேம்பு அடுத்து காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த நிலவேம்பு செடி. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுவும் கிட்டத்தட்ட மா இலை மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீட்டமாக இருக்குது. இது தரையோடு தான் படர்ந்து கிடக்கும் இந்த இலை, இந்த செடி. ஸோ நிலவேம்பு கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். ஸோ நிலவேம்பு கொஞ்சம் பறிச்சாச்சு. ஸோ நம்மளுக்கு இதில் 3 மூலிகை கிடச்சிருச்சு. இந்த 3யுமே நல்லா ஸ்டீம் பண்ணி
நம்ம எடுத்துக்கணும், இன்ஹேல் பண்ணிக்கணும். பண்ணால் நமக்கு லங்ஸில் இருக்கிற வைரஸ்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடு. ஸோ இந்த ஒவ்வொரு இலையோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத இந்த வீடியோக்கு ஃபுல்லாக பாருங்கள். நான் வரிசையாக சொல்கிறேன் என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு சொல்லிவிட்டு. ஃபஸ்ட்டு வந்து நான் நிலவேம்பு எடுத்திருக்கேன். ஸோ நிலவேம்பு கொஞ்சம் இலைகளை போட்டாச்சு. ஸோ நிலவேம்புக்கு வந்து விசக்காய்ச்சலை முறிக்கிற தன்மை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆடு தொடா இலை, ஆடு தொடா இல்லைங்க, சிறியானங்கை. ஸோ சிறியானங்கை பார்த்திங்கன்னா இந்த சளி காய்ச்சல், விசக்காய்ச்சல் இதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க போல். அது பயங்கர கசப்பு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லங்ஸுக்குள்ளே கொரோனாலாம் இருந்துச்சுன்னா மொத்தமாக வலி முடிஞ்சிடும் இதை போட்டோன்னா. அந்தளவுக்கு கசப்பு இருக்கிற ஒரு மூலிகை. இது பாம்பு கடிச்சதுன்னா இதை வாயில் போட்டு சவச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப இனிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷம் உடம்புல இருந்துச்சுன்னா இனிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ சிறியானங்கை கொஞ்சம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஆடு தொடா இலை. ஸோ இது மொத்தம் 3 இன்க்ரீடியன்ஸ் தான் இருக்குது. ஸோ ஆடு தொடா இலைங்கிறது ஆஸ்துமா ட்ரீட் பண்ணுறதுக்குள்ள ஒரு மூலிகை செடி. ஆனால் இது வந்து ஆடு தொடான்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடு வந்து இது சாப்பிடாதுன்னு சொல்கிறாங்க இந்த இலையை. ஸோ இது ஆஸ்துமாவுக்கு யூஸ் பண்ணுற ஒரு மூலிகை. ஸோ இந்த மூணையும் போட்டு நல்லா ஒரு செம்பு நிறைய தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுலேருந்து வர்ற அந்த ஆவியை வந்து நம்ம சுவாசித்தோன்னா லங்ஸுக்குள்ளே செட்டில் ஆகிருக்கிற கொரோனா வைரஸ்லாம் வந்து கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம கொதிக்க வச்சு இது இன்ஹேல் பண்ணிக்கலாம். இது நல்லா அடுப்பில் வச்சாச்சு, ஃபுல் ஃப்ளேமில் நல்லா கொதித்து ஆவி வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் இறக்கி நம்ம ஆவி பிடிச்சிக்கலாம். ஸோ இன்ஹேல் பண்ண வேண்டியதான் அந்த ஆவியை. ஸோ நல்லா ஆவியை வந்து 21 டைம்ஸ் நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிட்டோன்னா லங்ஸில் இருக்கிற வைரஸ்லாம் வந்து மோஸ்ட்லி க்ளீன் ஆயிரும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, நிறைய பேருக்கு பெனிஃபிட் ஆகட்டும். தேங்க்யூ, பாய்.